இந்த கருவேப்பிலையோட மருத்துவ பயன்கள்ல ஒரு சிலத இப்ப நாம பார்க்கலாம். ரத்த சோகையை குணப்படுத்துது, வயிற்றுப்போக்கு அப்புறம் மூல நோய் மாதிரியான பிரச்சனைகளுக்கு சிகிச்சை பண்றதுக்கு உதவி செய்யுது, குமட்டல் அப்புறம் தலை சுத்துக்கு தீர்வளிக்குது, சீரான ரத்த ஓட்டத்துக்கு வழிவகுக்குது, வேதியியல் சிகிச்சை அதாவது கீமோதெரபி மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ்ல ஏற்படுற பக்க விளைவுகளை குறைக்குது, கண் பார்வையை இன்னும் உறுதிப்படுத்துது, கல்லீரலை பாதுகாக்குது, கெட்ட கொழுப்பை குறைக்குது, இதய நோய் மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து தடுக்கக்கூடிய நல்ல கொழுப்போட உற்பத்தியை இது அதிகமாக்குது, முடிய வலுவாக்குது, நீரிழிவு நோய்க்கு தீர்வு கிடைக்குது, அதோட செரிமான மண்டலத்துக்குமே இது ரொம்பவே நல்லது. இன்னைக்கு நாம கருவேப்பிலையில இருக்கக்கூடிய அற்புதமான மருத்துவ பலன்களை தெரிஞ்சுக்கிட்டோம். சோ இதுக்கப்புறமாவது அதை சாதாரணமா நினைக்காம உணவுல இருந்து ஒதுக்கிடாம அதை முழுசா சாப்பிட்டுருவோம் அப்படின்னு உறுதிமொழி எடுத்துக்கலாம்.